வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விஷுவல் ஆஃப் விஜயில் பார்க்க போகிறது திருச்சி பேர்ட்ஸ் பார்க். ஆக்சுவலாக பார்க்கு உள்ளார போன உடனே எங்களை வெல்கம் பண்ணதே ஹாஸ்டேஜ் தான். அதுக்கப்புறம் அதோட எக்கு, அந்த நேச்சரை வந்து நல்லா சூப்பராக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. டைம் பீஸ் கிளாக்கு, அதே மாதிரி அவ்வளோ டீசெண்டாக இருக்குது அந்த பார்க்கு. அதேமாதிரி டக்கு வந்து சாப்பிட்றது, அதேமாதிரி டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸ் எல்லாம் நாங்கள் பார்த்தோம். நல்ல மவுஸு, ரேபிட்டு, ஃபிஷ்ஷு, அக்வாரியம்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மைண்ட் ரிலாக்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ட்ரிச் பேர்ட்ஸ் பார்க் நீங்கள் வந்து பார்க்கலாம். ட்ரிச்சில் இது ஒரு அற்புதமான விஷயம், கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணாதீங்க. தேங்க்யூ விஷுவல் ஆஃப் விஜய்.